ஹலோ மக்களே, இன்றைக்கி வீடியோவில் பியூட்டிஃபுல்லான அடுக்கு செம்பருத்தி தாங்க பார்க்குறோம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, கொலஸ்ட்ராலை பர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஹீமோக்ளோபின் ரைஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பரான செம்பருத்தி வகை தாங்க. இதை நம்ம டீ போட்டு குடித்தோன்னா சூப்பராக இருக்கும். கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் தேன் போட்டு குடிச்சிங்கன்னா அவ்வளவு ரிஃப்ரெஷிங்கான டீ இதில் ரெடி பண்ணிக்கலாம். மகரந்தமே தெரியாத அளவுக்கு அடுக்காக பூக்கக்கூடிய செம்பருத்தி தான் இந்த அடுக்கு செம்பருத்தி. இதோட கட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்குது. கட்டிங்ஸ்லேயே பார்த்திங்கன்னா மொட்டுகளோடு இருக்குது. ஸோ இது தேவைப்படுறவங்க பார்த்திங்கன்னா கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பை பாய்.